இந்த கொடிக்கம்பம் மேம் எல்லா இடத்துலயுமே வந்து இந்த கொடிக்கம்பம் வந்து நல்லா ஸ்பெஷலா வச்சிருக்காங்க தெரியும். சொல்லுங்க. கண்டிப்பா நான் ஒரு சின்ன கதை சொல்றேன். கண்டிப்பாக. இதே மாதிரி ஒரு கோயில்ல வந்து அன்னதானம் பண்ணிருக்காங்க. அப்போ அவர் வந்து பசியோட ஒருத்தர் வந்து சாப்பாடு கேட்டிருக்காரு. இப்போ வந்து அவர் கொஞ்சம் அவலட்சணமா இருந்ததுனால எல்லாரும் வந்து நீ பின்னாடி போ உனக்கு அப்புறமா சாப்பாடு தரோம். ரொம்ப ஒரு மாதிரி பசியில நான் வந்திருக்கேன், என்ன பண்றேன்னு தெரியாம கொடிக்கம்பம்னு தெரியாம அவர் கொடிக்கம்பத்துக்கிட்ட வந்துட்டு, என்ன சிவனே நான் வந்து அவ்வளோ வயிறு பசியோட வந்திருக்கேன், எனக்கு சாப்பாடு கொடுக்கல அப்படின்னு அழுதுகிட்டே போய் ஆத்தங்கரையில உட்காந்துட்டாராம். அப்போ வந்து அங்க வந்து ராஜா சொன்னாராம், நம்ம ஊர்ல எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சிட்டாங்களான்னு கேட்டிருக்காரு. எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. அப்படியா, ரொம்ப சந்தோஷம். அந்த ஆத்து வழியா போனா இந்த இவர் பெரியவர் வந்து உட்காந்து அழுதுகிட்டே இருக்கிறாராம். தண்ணி குடிக்கிறாராம். அப்ப இந்த பெரியவரே, என்னாச்சு, நீங்க சாப்பிடலையா, வயிறு நிறைஞ்சு சாப்பிட்டு தண்ணி குடிக்கிறீங்களா? வயிறு நிறைஞ்சு சாப்பிடலப்பா, வயிறு நிறையறதுக்காக நான் வந்து தண்ணி குடிக்கிறேன். என்னத்த சாப்பாடு, என்ன வந்து இன்னைக்கு என் அப்பன் சிவன் வந்து எனக்கு சாப்பாடே போடல அப்படின்னு சொன்னா, அப்படியா, நீங்க முதல்ல வாங்க. திரும்பி பார்த்தா ராஜா நிக்கிறாராம்.